ஸோ வெல்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருந்து நம்ம போகிற இடம் தான் கேரளாக்குள்ளே வந்து கேரளம்குண்டுன்னு ஒரு வாட்டர் ஃபால்ஸ். ஸோ ஆல்மோஸ்ட் 1 மந்த்தாக இந்த வீடியோவும் போடல. ஸோ இது ஒரு நல்ல கண்டென்ட்டாக இருக்கும்னு நம்புகிறேன். அதே மாதிரி அடுத்த 10 to 15 மினிட்ஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஐட்டனில் இன்றைக்கி நம்ம போகிறதில்ல. நம்ம எல்லாம் இன்றைக்கி ஒரே கார் இனோவாவில் போகிறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ட்ரிப்பு. நம்ம அகிலன் ப்ரோ நமக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கார். ஸோ அஜய் காரில் வந்துட்டான். நம்மளும் காரில் இருந்துச்சு. உள்ள போடா. ஸோ கேரளா பைபாஸ்லேயே ஒரு பெட்ரோல் பங்கு. அங்கே என்ன தெரியுதுன்னு தெரியல, வெறிக்க பார்த்துட்ருக்காரு. மொத்தம் 3000க்கு பெட்ரோலு, 3007 ஷேரு. என்னடாச்சு வீட்டில் காசு கேட்டிருக்கியா? எவ்வளோ கேட்டு கேரளம்குண்டு வாட்டர் ஃபால்ஸ் போகிறோம். இந்த கேரளா பைபாஸ் பெட்ரோல் பங்க் வந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தான். அதுக்குள்ளேயே அந்த மரம் செடி கொடிகள்லாம் நம்ம அதிகமாக பார்க்கலாம். ஸோ நம்ம டெஸ்டினேஷன் வந்து இங்கேருந்து 130 கிலோமீட்டர்ஸ் வரும். ஆல்ரெடி சிட்டியிலேருந்து 50 கிலோமீட்டர்ஸ் வந்தாலும் இன்னும் 100 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். கேரளாவில் இந்த மாதிரி நம்ம எதிரிக்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக கேமராவில் ஆக்சஸ் பண்ணி ஃபைன் போட்டுருவாங்க. ஸ்பீட் லிமிட்டு இங்கே 80 to 100 நினைக்கிறேன். இந்த ரோடு பாருங்கள், செம்மையாக க்ரீனாக இருக்குது. ஸோ இது வந்து பைபாஸ் அந்த டோல்கேட் முன்னாடி ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் முன்னாடி ஒரு லெஃப்ட் எடுத்துகிட்டு ஐஐடி பாலக்காடு ரூட் இது. அந்த வழியாக போனால் நமக்கு டோல் சார்ஜ் வந்து குறையும். 140 பக்கம் டோல் சார்ஜ் வரும். அது வந்து நம்ம இந்த வழியாக சுற்றிட்டு போனால் கொஞ்சம் குறையும். லைக் டோல் சார்ஜ் இருக்காது. நம்ம இப்போ தான் ஐஐடி பாலக்காடு வந்து கிராஸ் பண்ணி பைபாஸ் வந்திருக்கோம். ஸோ இங்கேருந்து 84 கிலோமீட்டர் கரெக்டாக காட்டுது. ஆல்மோஸ்ட் சாப்பிட்டெல்லாம் போனால் 3 hour ஆயிரும். ஸோ ஆல்மோஸ்ட் கேரளம்குண்டு பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ சாப்பிட்லான்னு சொல்லி ஸ்டாப்பிங் போட்ட கடை தான் இந்த கடை. ஸோ இங்கே வந்து எல்லா ஃபுட்டும் லைக் பரோட்டா, பிரியாணி எல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் இங்கே ஒரு ஸ்டாப்பை போட்டாச்சு. ரீல்ஸ் போடலான்னு சொல்லி வெளியே ஒரு 2-3 வீடியோ எடுத்து வரதுக்குள்ளே எல்லாம் அடிச்சு நோத்திட்டு இருந்தானுங்க சாப்பாடை. ஸோ கேரளம்குண்டு ஒரு 10 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு சூப்பரான பிளேஸு. இங்கே வந்து குளிக்கலாம், நல்லாவே குளிக்கலாம். இங்கே அந்தளவுக்கு ஒரு நல்ல பிளேஸ் எல்லாமே சரியான ஃப்ரெஷ்ஷான வாட்ரு. இங்கே வந்து இதோ அந்த லெஃப்ட் இங்கே வந்து நல்ல டெப்த்து. அக்கில் ரொம்ப நேரமாக இறங்க ட்ரை பண்ணுறாரு, இறங்க முடியல. அவனுங்க 3 பேர் சைஸில் தான் பேசுகிறேன். மற்றபடி அவங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி அதெல்லாம் பச்சையான பயம். டைம் காலைக்கு வந்து தண்ணி சரியான ப்ரீஸாக இருந்துச்சு. சக்க ஜில்லு சூப்பராக இருந்துச்சு வாட்ரு. இதோட அப்படியே அந்த வியூவையும் பார்த்திங்கன்னா தெரியும், சூப்பரான இடம் இது, நீட்டாக இருந்துச்சு. ஸோ வாட்டர் ஃபால்ஸ்க்கு முன்னாடி ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலி இங்கேயாவது காங்கிரீட் ரோடு இருக்குது. முன்னாடிலாம் போக காங்கிரீட் ரோடு இருக்காது. சரியான ஸ்லோப்பு. ஏன் ஸ்லோப்பில் நின்றுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஒரு ட்ரக்கில் மரத்தை வெட்டிகிட்ருக்காங்க, ரப்பர் ட்ரீ. இந்த தினம் ஆல்மோஸ்ட் 1.5 lakh ஓடிடுச்சு. அப்போயும் எந்த தடுமாற்றம் இல்லாமல் எல்லா ஸ்லோப்லேயும் சூப்பராக ஏறும். குட்டி ஆஃப் ரோடிங்கும் பண்ணும். பின்னாடி இறங்கிடுச்சு ஆல்ரெடி. ஏன்னு சொல்லு. அகிலனோட பாப்பாவும் பின்னாடி இருக்கு. மோஸ்ட்டாக காரில் வரவங்க எல்லாமே வண்டி இங்கே நிறுத்திட்டு தான் போவாங்க. இதுக்கு மேலே நடந்து தான் போவாங்க. சிங்கம். வாவ், இட்ஸ் a paradise. இடிக்குண்டா. வா. இப்படி வா. எங்களுக்கே ரொம்ப டாஸ்காக இருக்குது.
சொன்னா கேட்க மாட்டோம். சரி வா வா சரி போவோம். அங்க பாரு ஒரு தலைவலி வருது பாரு வணக்கம். நிப்பாட்டின இங்கே நிப்பாடக்கூடாது, கீழே தான் நிப்பாட்டணும். கொஞ்சம் கொஞ்சம் கீழே. ஸோ நாங்கள் வந்து இப்போ அந்த காருக்கு வழி கொடுக்குறோம். வழி விட்டு எங்களுக்கு பழக்கமாயிடுச்சு. ஏய் நீ ஏன்டா திஷ்டி பொம்மையாட்ட வீடியோக்குள்ள வந்துட்டு இருக்க? கமான் பாய். சரி மச்சான் டேய் அவன் மேலே ஏத்தது தான்டா பாப்பான். நீ சைடுல வந்துடா சேஃப்டிடா. போய்ட்டு சேஞ்ச் இருக்கான கையில 30 ரூபா இருக்கா? இல்ல நம்ம பாட்டு போய் ஏறி வாட்ச் பார்த்துட்டு vlog இருக்கு அப்படின்றா. நல்ல முடியாத இருக்கு. வண்டி ஏன் இழுக்கலன்னா முன்னாடி உட்காந்துருக்கான், அதனால தான். இந்த மாதிரி பைத்தியக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க எங்கள் கேங்கில். என்ன பண்ணுறது? இன்டு தி வைல்டு. நல்லா ஃபுல் பரப்பளவு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வானம் முழுசாக தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு வைல்டு. எஸ்என்எஸ் இன்ஜினியரிங் அட்மிஷன் வேணால் இவரை கான்டாக்ட் பண்ணுவோம். ஐயோ சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. சுத்துது 3 பேர் தள்ளுவோம். சுத்துது இப்போ புகை வரும் பாருங்கோ. புகை வந்துருச்சு. ஆக்சுவலி இது நல்ல வழியாக தான் இருக்குது. ஒன்னெக்ஸில் போட்டு காட்டுறேன் பாருங்க. வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நடந்தாங்க. இந்த ஸ்லோப்பை தான் சத்தியமாக ஏற முடியல. இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஸ்லோ பண்ணு. அவசரப்பட்டு கண்ட்ரோல் நினச்சி ஏற முடியல. இதில் கூட போவோம் கொஞ்சம் இல்லை, ரொம்ப அவசரப்பட்டு முடியல. 2 வருஷம் போக போக ஓரளவுக்கு மேலே ரொம்ப ரோடு வஸ்டாச்சு. ஆப்போசிட்லேயும் கார் இருந்ததுனால ரொம்ப கீழே இறங்கி போக வேண்டிய சுச்சுவேஷனாக இருந்துச்சு. உண்மையாலுமே இந்த மாதிரி பச்சை பசேருக்கு நடுவில் அடியில் அது காரில் வந்து என்ஜாய் பண்ணுறாங்கலாம் சூப்பராக இருக்கும். அது இந்த மான்சூன் கிளைமேட்டில் பக்காவாக இருக்கும். ஸோ கேரளம்குண்டு ஃபால்ஸோட 4-வீலர் பார்க்கிங் இங்கே ஒரு 4 to 5 கார் நிற்கலாம், அந்தளவு தான் பார்க்கிங் இருக்கும். இங்கே வந்து நோ இன்டர்நெட், ஸோ நோ ஜிபேங்கிற போர்ட்லேயே போட்டிருப்பாங்க. ஒன்லி கையில் தான் காசு கொடுக்கணும். அதுக்கப்புறம் டிக்கெட் பார்த்திங்கன்னா பர் ஹெட்டு 20 வரும். 20 டிக்கெட் வரும். கேஷ் மட்டும் தான் கொடுக்கணும். இங்கேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் வந்து பை வாக்கில் தான் போகணும். அங்கேருந்து ஒரு 1/2 கிலோமீட்டர்ஸ் ஸ்டெப்ஸ் இருக்கும், அது வழியாக நீங்கள் இறங்கி போகலாம். ஃபால்ஸ் வே அது சூப்பராக இருக்கும். ட்ரிங்கிங் வாட்டர் இங்கே வந்துகிட்டே இருக்கும். ட்ரிங்கிங் வாட்டர் ஆக்சுவலி நாங்கள் ட்ரை பண்ணோம், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, ஜில்னு. ஆக்சுவலி இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியுது சரியான வாட்டரு, அதுவும் சக்க ஃபோர்ஸாக வருது. குளிக்க அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் படி இறங்கிட்டு வந்து அப்படியே இங்கே பார்த்தா நீங்களே பாருங்கள், சரியான வியூ, சூப்பரான பிளேஸ், அட்மாஸ்பியரு நல்லா க்ரீனிஷாக இருக்குது. கேரளான்னு சும்மா பேச்சுக்கெல்லாம் சொல்லிட முடியாது, உண்மையாலுமே அந்தளவுக்கு கேரளா ஒத்தாக இருக்குது. பச்சை பசேர்னு நீங்கள் கேரளாவை சுற்றி எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து 1 கிலோமீட்டரில் ஒரு ஆறு ஓடிட்டே இருக்கும்.
அவ்வளோ சூப்பரான அட்மாஸ்பியரு. பட்டர்ஃப்ளைஸ்லாம் சான்ஸ் இருந்தால் அவங்க மேலேயே கூட வந்து உட்காரும். அந்தளவுக்கு இங்கே பட்டர்ஃப்ளை இருக்குது இந்த பர்டிகுலர் பிளேஸில் மட்டும். அந்த சவுண்டை கேளுங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும் பேக்ரவுண்ட் சவுண்டு. போடா மச்சான் மச்சான் கொஞ்சம் பின்னாடி போய் ஒரு சூப்பர் லுக்கு. உங்களுக்கு எல்லாம் ரொம்ப ஸ்கேரியாக இருக்குது. கீழே பாருங்க எதுவுமே மக்களே, இந்த அல்டிமேட்டான குட்டி உலகத்தை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சக்கையான பிளேஸ் டு எக்ஸ்ப்ளோர். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வாட்டர் மட்டும் கம்மியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குளிச்சிருக்கலாம். சூப்பரான இடம். ரொம்ப வேர்த்துருச்சு வேண்டாம். மக்களை இடத்த விட்டு போக மனசே வரலினோம். பிளேஸ் எப்படி இருக்கு? ஒரு பக்கா இன்டு தி வைல்ட் ஃபீல்ட் வியூ. கேஸ் போட்டு விட்டுருவாங்களா? ஏன்டா கேஸ் போடுறாங்க பாரு. ரப்பர் கருப்பாயிடுச்சு, பழைய ரப்பர். சயின்டிஸ்ட் பாவத்தை இடம் பிடிச்சி ஓடனா முட்டி வலிக்குண்டா. அப்படிலாம் வைக்காத. ஸ்லோ சடனாக பிரேக் பண்ண நல்லா கல்லு. மக்களை வெற்றிகரமாக ஷார்ட்ஸ் மாற்றி ஆக்கில் என்று பார்த்தீர்களால் இரு 3 2 தலையை போட்டுடா. செத்துடாடா. Go!